ஹாய் எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என் வீட்டில் காலையில் 6 மணி. இப்போது இங்கேருந்து தருமபுரி போகிறோம். ஏன்னா கியர் பாக்ஸ் கழட்டி தருமபுரி தான் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அங்கே போயிட்டு எல்லா வேலையும் நம்ம போன பிறகு தான் அதை செய்ய தொடங்குவாங்க. அதனால் இப்போ காலையில் 6 மணிக்கெலாம் புறப்பட்டா தான் ஒரு 7 மணிக்கெலாம் அங்கே போயிட்டோம்னா அவங்க வேலை செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்களாம். நாங்கள் அப்படி போகலாம். வண்டி பார்த்திங்கன்னா ஊத்தாங்கரையில் இருக்குது, பட்டறையில் போகலாம். எங்கே இருக்குது கடைன்னு சொல்லி தெரியல, அதான் அட்ரஸ் தேடிட்டுருக்கோம். இங்கே தான் எங்கேயோ சொன்னாங்க. திருச்சி ஸ்டீலில் அந்த கடையை தாண்டி வந்தோம்னா லெஃப்ட் சைடில் இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. பார்ப்போம். வழி தெரியாமல் சிக்னல் ஆன போயிட்டு அவர் கடை எங்கே இருக்குன்னு தெரியாமல் மெக்கானிக் முன்னாடி நிற்கிறாரு பாருங்க. அவர் தான் மெக்கானிக்கு. ஓ இங்கே இருக்கு பாருங்க, ஜான் டிரைவிங் ஸ்கூல். அதை கவனிக்கலைங்க. இந்த ரோட்டில் வர சொல்லிங்கன்னா வந்துட்டு போனாங்க. இதான் நம்மளுதுங்களா? நம்ம கியர் பாக்ஸில் கழட்டி போட்ட ஸ்பேர் பார்ட்ஸ் தான் இதெல்லாம். நம்ம சாதிக் பாய் தான் மெக்கானிக்கு. கியர் பாக்ஸு கிரோனு, அப்புறம் வந்து சேல்ஸ் அண்ட் சர்வீஸு. உங்களுக்கு ஏதாவது கான்டாக்ட் நம்பர் தேவைப்பட்டால் இவர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த நம்பர் தான். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தருமபுரி. உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆமாங்க ஆமாங்க, இந்த இதுலேயும் எல்லாமே போயிருக்குது. மொத்தம் இது பாரு, இது எங்கேயும் போயிருக்கு, நல்லாவே மொக்கையாயிட்டுக்கு இதெல்லாம். இந்த இதில் தாங்க கியர் வந்து உட்கார்றது. இது ரிவேர்ஸ் கியர் உட்கார்ற இடம். இது எக்ஸ்ட்ரா. இது ஃபஸ்ட்டு கியர் உட்கார்றது, செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து.
இது போல் தான் இந்த வரிசையில் தான் கீர் உட்காரும். பார்த்தீங்களா இதெல்லாம் எவ்வளோ அடிபட்டுருக்குன்னு உள்ள எல்லாம் போயிடுச்சு, இதுவும் போயிடுச்சு. ஏபி துடுகா ஏவி இதுவும் உடஞ்சிட்டு இருக்குது, இதுவும் உடஞ்சிட்டு இருக்குது, இதுவும் போயிடுச்சு, இதுவும் போயிடுச்சு, இதுவும் போயிடுச்சு, இதுவும் போயிடுச்சு. செட்டே வேறு போடணும். காசு 2 லட்சம். टाइम क्या? 14 कंपनी में काम आता भरोसा का छोकरा. இது போல் தான் எல்லாத்தையும் கழுவணும். சீமெண்ணெய் போட்டு நல்லா தெளிவாக கழுவி அதுக்கப்புறம் தான் பார்ப்பாங்க. ஒரு கியர் பாக்ஸ் வாங்கணும்னா கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபா ஆகுங்க. புதுசாக வாங்கணுன்னா அதுக்காக தான் எல்லாம் ரெடி பண்ணி அப்படியே இருக்கிறத கரெக்ட் பண்ணி போடுறது. 2 லட்ச ரூபா ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு முழுசாக அதனுடைய டீட்டெயிலாம் தெரியாது. 2 லட்ச ரூபா பக்கம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இந்த 3 வீலும் போயிட்டுருக்குது, 3-4 போயிட்டுருக்குது. இதையும் மாற்றணும். பார்த்திங்கன்னா இதெல்லாம் தேஞ்சிட்ருக்குது, அதுவும் தேஞ்சு போச்சான். இதுவும் சோலி முடிஞ்சிச்சு இதோடது. எப்படியும் ஒரு 50,000 ரூபா கிட்ட ஆகும்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். ஒரு பள்ளி வீல் ஒன்று, அடுத்த ஒரு வீல் ஒன்று, மொத்தம் கவுண்டர் ஷாப்பில் மட்டும் கவுண்டர் ஷாப்பில் ஒன்று 2 வீல், 22 பல்லு வந்து லேசாக அடி சைடில் ஆச்சுங்களா. இது மைண்ட் ஷாப்பில் வந்து 23 பல்லு ஒன்று, எக்ஸ்ட்ரா கீரு ட்ரம் வீலு, கேரியர் ட்ரம் வீலு, ஒரு சிக்னேச்சருக்கு ரிங்கு, மைண்ட் ஷாப் பேரிங்கு, டாப் சர்க்கிளிப்பு, டாப் கிட்டு, ஸ்லைடர் ஒன்று, டாப் ஸ்லைடர் ஒன்று, காட்டர் கிட்டு, ஆயில் சீலு, பேஸ்ட்டு, பேக்கிங், சில்லற சாமானம் தாங்க. கியர் பாக்ஸ் உள்ளுக்குள்ளே இப்படி தாங்க இருக்கும். இதுக்குள்ளே அந்த வீலுங்கெலாம் ஃபிட் பண்ணோம்னா இதில் 7 லிட்டர் ஆயில் பிடிக்குங்க கியர் பாக்ஸுக்குள்ளே. இன்ஜினுக்கு பார்த்தீங்கன்னா 18 லிட்டர் இன்ஜினுக்கு ஆயில் ஊற்றுறோம். க்ரௌனுக்கு பார்த்தீங்கன்னா 14 லிட்டர் க்ரௌனுக்கு ஆயில் ஊற்றுறோம். கியர் பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 7 லிட்டரு ஊற்றுறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங் ஆயில் வந்து 4 லிட்ரு, கிளட்ச் ஆயில் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 லிட்ரு, மொத்தம் ஒரு 43,250 வருதுங்க. நான் இவ்வளோ லிட்டர் ஊற்றுறேன் ஆயில். பல்லு வீல், எக்ஸ்ட்ரா கியரு ட்ரம் வீல், பிராஸ் காட்ரு, சர்க்கிளிப் கிட்டு 1, பேக்கிங் 1, ப்ளூ பேஸ்ட் பெருசு 1, எண்டு பால் R1 L2, ஆயில் சீல் எழுதிட்டுமா? வேஸ்ட் எழுதிட்டு 1/2 கிலோ, பெருசு மட்டும் ஆயில் சீல் 1. இங்கே வச்சுருக்கு பார்த்தீங்களா இந்த வீலு, இது மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 7,000 ரூபா பக்கம் வருங்களா அந்த ஒரு வீலு. இங்கே வச்சுருக்கு பார்த்தீங்களா, இதுதானே பாய் 5,000 ரூபா சொன்னது? இங்கே இருக்கிறதா? அந்த வீல் போயிடுச்சு நம்மளுது. அதுவே கிட்டத்தட்ட 5,000 ரூபா வருமா அந்த ஒரு வீலு. அப்பா சரியான காஸ்ட்லியாக இருக்குதுங்க. இதுக்கு தாங்க இவ்வளோ ரேட்டு. கியர் பாக்ஸ் 2 லட்சம் 3 லட்சம்னு புதுசாக வாங்கினோன்னா.
பம்பு ரெடி பண்ண கொடுத்துருந்தோம். கம்ப்ளீட்டாக ரெடி ஆகிடுச்சு. பம்பு கொண்டு போய் மாட்ட வேண்டியது அது. இந்த வாங்கிட்டு வந்துருக்கிற ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50,020 ரூபாங்க. அந்த பில்லு பார்த்தீங்கன்னா 50,020 ரூபாங்க. அங்கே ஒரு பாக்ஸ் இருக்குது, 50 பாக்ஸு. இந்த ஆயில் நம்மளதா 7 லிட்ரு. எல்லாம் ஒவ்வொன்றா செக் பண்ணுறாரு. அவ்வளோதான். இதுக்கு மேலே அப்படியே எல்லாத்தையும் பூட்டி முடிக்க வேண்டியது தான். பஸ்ஸில் போட்டு அனுப்பிட்டோம்னா ஊட்டார போயிடும். இது 2 வீலரில் எடுத்துகிட்டு போக முடியாது. பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். தருமபுரி நகராட்சி பேருந்து நிலையம். பஸ் இருந்துச்சுன்னா கொடுத்து அனுப்பிடலாம். இந்த பஸ்ஸில் தான் கொடுத்து அனுப்பலான்னு இருக்கேன். பார்ப்போம், கேட்டுட்டு கொடுத்து அனுப்பலாம். எஸ்எம்பிஎஸ். ஓகே ஓகே. கிளம்பிருச்சுங்க பஸ்ஸு. சாப்பிட்டுட்டு அப்படியே திருப்பி மெக்கானிக் கடையாண்ட போகணும். இது லாஸ்ட்டில் இருக்கிறது மட்டும் அதுலேருந்தே கழட்டி போட்டதா? இதுலேருந்து ஒரு வீல் மட்டும் இதில் கழட்டி போட்டது. இது பழசு செட்டாக கோழி முடிஞ்சது. இது அப்படியே புதுசாக இருக்குது. நான் ஃபிட் பண்ண அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சு ஃபிட் பண்ண வேண்டியதான். இதில் இருக்கிறதெல்லாம் கம்ப்ளீட்டாக புதுசு. அது பழசு பார்த்திங்கன்னா அப்படியே இந்த சைடில் வச்சுருக்கோம். அதை ஃபிட் பண்ணுவோம். ஃபிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இன்னும் மேலே இருக்கக்கூடிய வேலைங்கள்லாம் செய்யணும். கியர் பாக்ஸ் வேலைலாம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. போல்ட்டு டைட் பண்ணுறதுக்காண்டி மிஷின் எடுத்துகிட்டு வைக்கிறாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க.